என்னது 99க்கு கார் வாஷும் 49க்கு பைக் வாஷுமா? எங்கன்னு தானே கேக்குறீங்க? நம்ம காலப்பட்டி விலாங்குறிச்சி ரோட்ல இருக்கிற ப்ரோ ராக்கெட் கார் வாஷோட ஓப்பனிங் ஆஃபர் தாங்க இது. நம்மளும் இந்த ஓப்பனிங்க்கு தான் போயிருந்தோம். ஓப்பனிங் சொல்லவே வேணாம், அவ்வளோ கிராண்டா வந்து இருந்துச்சு. இந்த ஷாப் யார் ஓப்பன் பண்ணிருக்கா பாத்தீங்கன்னா நம்ம கோவிட் 360 பிரதர்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஓன் கஃபே அண்ட் டிரைவும் அங்க இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா ஹோல்சேல டீடைலிங் ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்கிற பிக் பாய் ஷாப்பும் அங்க இருக்கு. டீடைலிங் தியேட்டர் மாடிஃபிகேஷன் கூட அவைலபிளா இருக்கு. ஜூலை 10ல இருந்து ஜூலை 20 வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராக்கெட் காரோட பிராண்ட் ஓபனிங் தான் வந்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களோட பெரிய ஃபேன். Thank you so much. Thanks for coming. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. இது நம்மளோட ஃபர்ஸ்ட் பிசினஸ் வெஞ்சர். ப்ரோ ராக்கெட் கார் வாஷ்னு ஒரு டீடைலிங் கார் வாஷும் கெஃபே அண்ட் டிரைவ்னு ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஒரு கெஃபே. ஸோ எல்லாருமே வாங்க. ஓப்பனிங் ஆஃபராக கார் வாஷ் வெறும் 99 ருபீஸ்க்கும் பைக் வாஷ் வெறும் 49 ருபீஸ்க்கும் பண்ணுறோம். எல்லா டீட்டெயிலிங்குமே 25% கோட்டிங்கில் ஆஃபர் பண்ணுறோம். அதே மாதிரி டைமண்ட் கோட்டிங் 50% ஆஃபரில் பண்ணுறோம். மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. சரி, பை.